ஹாய் கைஸ், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஏர் கண்டிஷனர் ஸ்விட்ச் சிஸ்டத்தில் என்ன பிரின்சிபலில் ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் தான் விசிஎஸ் சிஸ்டம், வேப்பர் கம்ப்ரஷன் சிஸ்டம். ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன பேசிக்கான காம்பனன்ட்ஸ்லாம் அதில் யூஸ் ஆகுதுங்கிற பார்த்துப்போம். கம்ப்ரஸர், கண்டென்சர், ஃபில்டர், எக்ஸ்பான்ஷன் டிவைஸ், எவாப்ரேட்டர். இதுதான் பேசிக்காக இருக்கிற காம்பனன்ட்ஸ். இப்போ இதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் பார்ப்போம். இது எப்படி ஒர்க் ஆகுது என்னென்னு. கம்ப்ரஸரில் சக்ஷன் லைன், டிஸ்சார்ஜ் லைன், சார்ஜிங் லைன் ஒன்று இருக்கும். அது நம்ம சிஸ்டம் ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்குது. இப்போ சக்ஷன் லைனில் இப்போ இதில் யூஸ் பண்ணுற ரெஃப்ரிஜரண்ட் வந்து மாறுபடும். அது ஒவ்வொரு சிஸ்டத்தை பொறுத்து மாறுபடும். 410, 22ன்னு நிறைய ரெஃப்ரிஜரண்ட் இருக்குது. அது நம்ம யூஸ் பண்ணுற சிஸ்டத்தை பொறுத்து மாறுபடும். லோ ப்ரெஷர், லோ டெம்பரேச்சர் வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட் வந்து கம்ப்ரஸர் சக்ஷன் லைன் வழியாக கம்ப்ரஸருக்கு போகும். இதில் கம்ப்ரஸரோட ஒர்க் என்னென்னா, அதை கம்ப்ரஸ் பண்ணும். அந்த கேஸை வந்து கம்ப்ரஸ் பண்ணும். அதை கம்ப்ரஸ் பண்ணி ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் வேப்பராக டிஸ்சார்ஜ் லைன் வழியாக கண்டென்சருக்கு சென்ட் பண்ணும். இப்போ கண்டென்சர் நமக்கு என்ன பண்ணுதுன்னா, இப்போ ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட்டை ஏர் மூலியமாகவோ இல்லை இப்போ அவுட் சைடு இருக்க ஏர் மூலியமாகவோ இல்லை வாட்டர், அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கண்டென்சரை பொறுத்து மாறுபடும். நம்ம யூஸ் பண்ணுற அது நிறைய டைப்ஸ் இருக்குது கண்டென்சரில். அதெல்லாம் வரப்போகிற வீடியோவில் பார்ப்போம். அது வந்து மாறுபடும். இப்போ அதில் வந்து ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் லிக்யூடாக கன்வெர்ட் ஆகும் கண்டென்சரில். இந்த கன்வெர்ட் ஆன ரெஃப்ரிஜரண்ட் வந்து நெக்ஸ்ட்டு ஃபில்டருக்கு போகும். இப்போ ஃபில்டரோட ஒர்க்கிங் என்னென்னா, ஃபில்டரில் வந்து சின்ன வலை இருக்கும், இந்த மெஷ்ஷு மாதிரி. இதில் சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் அதில் போய் ஸ்டோர் ஆகிடும். இப்போ நம்ம கேஸில் இருக்க எதுவும் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருந்தால் இந்த வேக்கம் சரியாக பண்ணியிருக்க மாட்டோம் சிஸ்டத்தில். அதனால் சின்ன சின்ன டஸ்ட்லாம் உள்ளே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். வேக்கம் சரியாக பண்ணாத சிஸ்டத்தில் அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் அதில் போய் ஸ்டோர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்பான்ஷன் டிவைஸ்க்கு போகும். ஃபில்டரை கிராஸ் பண்ணி ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் லிக்யூட் ரெஃப்ரிஜரண்ட் எக்ஸ்பான்ஷன் டிவைஸுக்கு போகும். இந்த லிக்யூட் ரெஃப்ரிஜரண்ட் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்னா, எக்ஸ்பான்ஷன் டிவைஸுக்கு முன்னாடி எதுக்கு ஃபில்டர் வச்சுருக்காங்க. எக்ஸ்பான்ஷன் டிவைஸ் வந்து ரொம்ப சின்ன டயாமீட்டரில் இருக்கும், ரொம்ப சிறிய அளவில் இருக்கும் அதோட பைப் சைஸ். அது வழியாக நமக்கு டஸ்ட்டு எதுவும் போணுச்சுன்னா பிளாக் ஆகிடும். பிளாக் ஆனால் சிஸ்டம் ஒர்க் ஆகாது, ஃபுல்லாக பிரச்சனை ஆகிடும். அதனால் எக்ஸ்பான்ஷன் டிவைஸ்க்கு முன்னாடி ஃபில்ட்ரு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எக்ஸ்பான்ஷன் டிவைஸ்க்குள்ளே போன ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் லிக்யூட் ரெஃப்ரிஜரண்ட் வந்து அந்த சிறிய ஸ்பேஸ் வழியாக ட்ராவல் பண்ணும்போது ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் வேப்பர் வந்து ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் லிக்யூட் வந்து லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் லிக்யூட் ரெஃப்ரிஜரண்ட்டாக கன்வெர்ட் ஆகும். எக்ஸ்பான்ஷன் டிவைஸோட ஒர்க்கு அதுதான். அதாவது அதில் ப்ரெஷர் மட்டும்தான் ட்ராப் ஆகும். நார்மலாக ஒர்க்கிங் பிரின்சிபல் அதில் ப்ரெஷர் ட்ராப் ஆகும்போது டெம்பரேச்சரும் ஆட்டோமேட்டிக்காக ட்ராப் ஆகும். நெக்ஸ்ட்டு எவாப்ரேட்டருக்கு போகும். எவாப்ரேட்டரில் என்ன ஒர்க்கிங் பிரின்சிபல்னால், இப்போ ஒரு ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், இல்லை ஏசியாக இருக்கலாம். ஏசியாக இருந்தால் நம்ம தான் அதுக்கு லோடு, ரூமில் இருக்க ஹீட்டு தான் அதுக்கு லோடு. ஃப்ரிட்ஜாக இருந்தால் நம்ம வைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் தான் அதுக்கு லோடு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ்னே எடுத்துக்கோங்களேன். இப்போ ஃப்ரிட்ஜில் இப்போ வெஜிடபிள்ஸ் உள்ளே வைக்கிறோம், அதில் உள்ள ஹீட்டை அப்சர்வ் பண்ணும் எது, லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் லிக்யூட் ரெஃப்ரிஜரண்ட் அப்சர்வ் பண்ணும். அது லிக்யூடாக போகும்போது லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சரில் இருக்குது. நம்ம வச்சுருக்க லோடில் வந்து அது ஹீட்டை அப்சர்வ் பண்ணி லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட்டாக மாறும் எவாப்ரேட்டருக்கு. இப்படி மாறின ரெஃப்ரிஜரண்ட் திரும்ப சக்ஷன் லைன் வழியாக கம்ப்ரஸருக்கு போயிடும். இதுதான் நம்ம பேசிக்காக யூஸ் பண்ணுற விசிஎஸ் சிஸ்டம். இது ரோட்டீனாக அப்படியே நடந்துகிட்டு இருக்கும். செகண்ட் டு செகண்ட் இது நடக்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனாக சொல்லிடுறேன். ஓகே, தேங்க்யூ கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.